கொரட்டை விடுறதை நம்மளால் சிம்பிளாக எப்படி மேனேஜ் பண்ண முடியும், இல்லை அதையே எப்படி நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ண முடியும்? அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ENT டாக்டர் விக்னேஷ் யோக்கல். ஓகே, இந்த கொரட்டை அண்ட் இந்த ஸ்லீப் அப்னியா இது வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப காமனாக இருக்கிற விஷயம், அது நம்மளுக்கு தெரியும். ஓகே, இது நம்மளால் வீட்லேயே மேனேஜ் பண்ண முடியுமா? எஸ், முடியும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ். இது வந்து நம்ம எல்லாருமே கேட்டு பழகி போன ஒரு விஷயம், வெயிட் லாஸ். பட் ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து வெயிட்டை வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10% ரெடியூஸ் பண்ணாலே நம்மளோட கொரட்டையும் நம்மளோட அந்த ஸ்லீப் அப்னியாவும் சிக்னிஃபிகண்ட்டாக இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு வந்து ஸ்டடீஸ் ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி வெயிட் லாஸ் ஆகிறதுனால வரக்கூடிய மற்ற பெனிஃபிட்ஸ் ஆப்வியஸ்லி நம்ம பார்க்குறதுக்கே நம்மளுக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும். அதுவும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ், டயபெட்டிஸ் இதெல்லாம் வரதுக்கான சான்சஸும் குறைய ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ இதே தவிர்த்து வேறு என்ன பண்ணலாம் சிம்பிளாக அப்படின்னு பார்த்தா, செகண்ட், நம்ம வந்து முதுகில் படுத்து தூங்குறதையோ இல்லை வயிற்றில் படுத்து தூங்குறதையோ அவாய்ட் பண்ணலாம். ஸோ நம்ம சைடில் தோளில் படுத்து தூங்கினா கொரட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முதுகில் படுக்கும்போது நம்ம என்ன ஆகும்னா, நம்ம நாக்கு வந்து போய் பின்னாடி விழுக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம தூக்கத்தில் நம்ம மசில் டோன்லாம் குறைஞ்சிரும். ஸோ அதனால் நாக்கு போய் பின்னாடி விழுகும்போது நம்ம மூச்சுக்குழாயை அது அடைக்கும். அதையே நம்மளால் ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ எனக்கு நைட்டில் நான் எந்த சைடில் படுத்து தூங்குறேன்னு எனக்கு தெரியாதே, அப்போ நான் என்ன பண்ணுறது? எஸ், சிம்பிளாக நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு டென்னிஸ் பாலுக்கு இது நம்மளால் வந்து முடிஞ்சால் நம்ம முதுகில் வந்து நம்ம கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்ம முதுகில் படுக்கும்போது தானாகவே நம்மளே திரும்பி சைடில் படுத்துருவோம். ஸோ இது ஒரு ஈஸியான டிப். இது இல்லாமல் வேறு என்ன செய்ய முடியும்? நம்ம பிலோ வந்து மாற்றுறது. இந்த வெஜ் பிலோ அப்படின்னு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு பில்லோ இருக்குது. ஸோ நம்ம ஃப்ளாட்டாக படுக்கிறத விட நம்ம அப்பர் பாடி, இந்த ஹாஸ்பிட்டல் பெட் மாதிரி அப்பர் பாடி கொஞ்சம் எலிவேட்டடாக படுத்தோம்னா நம்மளுக்கு கொரட்டை வர்றது குறையும். ஸோ அதே வந்து அந்த மாதிரி நம்ம நார்மலாக வைக்கிற பில்லோ வந்து கழுத்துக்கடியில் போகும். ஸோ நம்ம ஒரு பில்லோ வைக்கிற இடத்துல 2 பில்லோ வச்சா என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நம்ம தூங்கும் போது நம்மளை அறியாமல் நம்ம கழுத்து வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் ஸ்ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிடும். அது நம்மளுக்கே தெரியாது. அண்ட் அதனால் கழுத்து வலி தான் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் வெஜ் பில்லோ அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஆன்லைன்லேயே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே வைக்கும் போது நம்மளுக்கு இந்த கொரட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஓகே, இதை தவிர்த்து வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஃபுட்டு மெயினாக வந்து இந்த ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஆஸ் வெல் ஆஸ் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரொம்ப ஹெவி ஃபுட் அதெல்லாம் வந்து நைட்டில் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது.